பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆமீன். சில பேருக்கு முகத்தை பார்த்தாலே தெரியும் அவங்க ரொம்ப சோர்ந்து போய் இருக்காங்கன்னு. இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்தா தெரியாது, ஆனால் உள்ளத்துக்குள்ளே ஒரு பெரிய சோர்வு இருக்கும். ஜெபம் பண்ணுறதுல சோர்ந்து போயிட்டீங்களா? நன்மை செய்கிறதுல சோர்ந்து போயிட்டீங்களா? என்ன வாழ்க்கை இது, என்ன ஊழி இது அப்படின்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. உங்களோட தான் ஆண்டவர் பேசிகிட்டு இருக்காரு. நானும் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்கலை, ரொம்பவே மனசோர்வாக இருக்குது. ஜெபம் பண்ணி தான் இப்போ நம்ம என்னத்தை கண்டோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்துடுச்சா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பலப்படுத்துறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆண்டவருடைய சுபாவமே சோர்ந்து போய் இருக்கிறவங்கள பலப்படுத்துறது தான். உங்களுக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது, உங்களோட வாழ்க்கை மட்டும்தான் இப்படியெல்லாம் இருக்குதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குமே எல்லா விதமான பிரச்சனையும் போராட்டமும் இருக்கத்தான் செய்யுது. அதனால் அவங்களும் சோர்ந்து போய் தான் இருப்பாங்க. இந்த சோர்வு சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு பெரிய ஆயுதம். நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருந்தால், சந்தோஷமாக இருந்தால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களை அப்படியே சோர்வுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு சொல்லி உங்களுக்குள்ளே நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பான். அதனால தான் உங்களுக்குள்ளே ஒரு மனசோர்வே வந்திருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை வச்சு உங்களுக்கு சோர்வை உண்டாக்குவான். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, உங்கள் சொந்தத்துக்குள்ளே, இந்த சமுதாயத்துக்குள்ளே நீங்கள் சோர்ந்து போகிற மாதிரியான காரியத்தை தான் அவன் செய்வான். ஏன்னா பிசாசினுடைய ஒரு பெரிய தந்திரமே இதுதான். விசுவாசத்துக்கே தகப்பனான ஆபிரகாமே சோர்ந்து தான் போயிட்டாரு. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமே, நான் உனக்கு மகா பெரிய கேடகமும் பலனுமா இருக்கிறேன்னு சொல்லி அவரை பலப்படுத்தினார். மோசேவை எடுத்துக்கோங்க. ஆண்டவரால் எவ்வளோ வல்லமையாக எடுத்து பயன்படுத்தப்பட்டார். ஆனால் அவரே சொல்கிறாரு, நானா ஆண்டவரே இந்த ஜனங்களை பெத்தேன்னு சொல்லி என்னை கொன்று போட்டுருங்கன்னு சொல்கிறாரு. அவரும் சோர்ந்து போயிட்டார். எலியா எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, அவர் ஜெபம் பண்ணால் வானத்திலிருந்து அக்கினியே இறங்கி வருது, மழை பெய்யுது, அசைக்கிறாரு. அவர் பேரை கேட்டாவே எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் அவர் போய் வனாந்தரத்தில் படுத்துட்டு, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்கிறாரு. அவரும் சோர்ந்து போயிட்டாரு. அப்போது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த சோர்வுன்ற பாதை வருது. அதுதான் இப்போது உங்களுக்கும் வந்திருக்கு. நீங்கள் அப்படியே படுத்திடக்கூடாது, சோர்ந்து போய் விழுந்துடக்கூடாது, எழும்பணும் திரும்ப. சாத்தான் உங்களை சோர்ந்து போக பண்ணால் தேவன் உங்களை பலப்படுத்துவார். அதுதான் நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷலே. ஆபிரகாம் சோர்ந்து போன உடனே அப்படியே விட்டுட்டாரா ஆண்டவர்? மோசே சோர்ந்து போன உடனே மோசேவை கைவிட்டுட்டாரா? எலியா சோர்ந்து போய் படுத்த உடனே சரி போடா அப்படின்னு விட்டுட்டாரா? ஆண்டவரே ஆபிரகாமோட பேசி பலப்படுத்துறாரு, மோசையோட பேசி பலப்படுத்துறாரு, எலியாவின் இடத்துல தேவதூதனை அனுப்பி பலப்படுத்துறாரு. அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களோட பேசிட்டு இருக்கிறாரு, உங்களை பலப்படுத்துறாரு. அதனால ஜெபம் பண்ண சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க சாட்சியா வாழணும். நன்மை செய்ய சோர்ந்து போயிடாத, நான் உனக்கு துணையா இருக்கேன்னு உங்களை பலப்படுத்தி இருக்காரு. எலும்பு, மறுபடியும் ஊழியத்தை செய், மறுபடியும் ஜெபம் பண்ணு, மறுபடியும் எழும்பி உனக்குன்னு வைத்திருக்கிற ஓட்டத்தை ஓடு. உனக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருத்தராலும் தடுக்க முடியாது, பயப்படாதுன்னு சொல்றாரு. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவர். இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு அதை அறிக்கையிடுங்க. தேவன் உங்களை பலப்படுத்துவதை நீங்களே உணர்வீங்க. ஆமீன். God bless you.